இன்றைய உலக வரலாறு டிசம்பர் 7 கிரிகோரியன் ஆண்டின் 341ஆம் நாள், நெட்டாண்டுகளின் 342ஆம் நாள். 1703 பிரிட்டானியாவை பெரும் சூறாவளி தாக்கியதில் 9000 பேர் வரை உயிரிழந்தனர். 1815 நெப்போலியனுக்கு ஆதரவாக இருந்த பிரான்சிய தளபதி மிக்கேல் நெய் என்பவனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. 1932 ஜெர்மனியில் பிறந்த சுவிட்சர்லாந்து இயற்பியலாளர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அமெரிக்காவுக்கு வருவதற்கு நுழைவாணை வழங்கப்பட்டது. 1936 ஆஸ்திரேலியாவின் கிரிக்கெட் வீரர் யாக் பிங்க்லிங்டன் அடுத்தடுத்த 4 தேர்வு போட்டிகளிலும் சதம் எடுத்து சாதனை புரிந்தார். 1971 பாகிஸ்தானில் நூருல் அமீன் பிரதமராகவும் சுல்ஃபிகார் அலி பூட்டோவை உதவி பிரதமராகவும் கொண்ட கூட்டணி அரசை அதிபர் யாகியா கான் அறிவித்தார். 1972 அப்போலோ திட்டத்தின் கடைசி விண்கலம் அப்பல்லோ 17 சந்திரனை நோக்கி ஏவப்பட்டது. இக்கலத்தின் விண்வெளி வீரர்கள் பூமியை விட்டு வெளியேறும் போது தி ப்ளூ மார்பிள் புகைப்படத்தை எடுத்தனர். 1982 அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் முதல் தடவையாக ஊசி மருந்து ஏற்றப்பட்டு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. 1987 கலிபோர்னியாவில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் பயணி ஒருவர் தனது முன்னாள் முதலாளியும் விமான ஓட்டியையும் சுட்டுக் கொன்ற பின் தன்னைத்தானே சுட்டுக் கொன்றார். இதனால் விமானம் தரையில் மோதியதில் அதில் பயணம் செய்த அனைத்து பேரும் உயிரிழந்தனர். 1988 ஆர்மீனியாவில் 6.8 நிலநடுக்கம் ஏற்பட்டதில் 25,000 பேர் கொல்லப்பட்டு 4 லட்சம் பேர் வீடுகளை இழந்தனர். 1988 யாசர் அரஃபத் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரித்தார். 1995 கலீலியோ விண்கலம் விண்ணுக்கு ஏவப்பட்டு 6 ஆண்டுகளுக்கு பின்னர் வியாழனை அடைந்தது. 2017 ஆஸ்திரேலியாவில் ஒருபால் திருமணம் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி உலக வரலாறுகளை பற்றி தெரிந்து கொள்ள டெய்லி கேட்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் எங்களோட அப்டேட்டிங்ஸ் வரலாறுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Until then, bye from Strawberry. நன்றி, வணக்கம்.